எல்லாருக்கும் வணக்கம். அதாவது ஒவ்வொரு தடவையும் கர்நாடகாவிலிருந்து எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு தண்ணியை கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது தமிழக அரசியல் மக்களும் சரி இங்கே தண்ணி வேணும்னு கேட்குறாங்க. அங்கே அதுக்கு தண்ணி அடுக்கிறதில்ல. இங்கே பாருங்கள், அதாவது ஒவ்வொரு பருவ காலத்துலையும் இந்த மாதிரி தமிழ்நாட்டில் அதிகமான முறையில் மழை பெய்யுது. ஆனால் இந்த மழை பெய்யுற மழைநீர் தொட்டியும் அங்கங்கே சேமிக்கிறது இல்லை. அதே மாதிரி எந்த பக்கம்லாம் பள்ளமாக இருக்குதோ அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இறக்கமான பக்கத்தில் ஒரு ஏரியை வெட்டணும், ஒரு குளத்தை வெட்டணும், அதுவும் வெட்டுறதில்ல. ஆறையும் டேமையும் தூர் வரணும், அதுவும் தூர் வரதில்ல. அப்போ இந்த மாதிரி பேர் எல்லா மழையும் தேவையில்லாமல் வீணாக கடலுக்கு போகுது. அது காவிரியை தடுத்து நிறுத்தி அங்கே ஒரு அணையும் கட்ட முடியல. ஆகவே தண்ணியை சேமித்து வைக்கணும், மழை காலத்தை பரவணும். எல்லாருக்கும் வணக்கம். இந்த நான் பேசுறத பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அர்த்தமா?